அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சீர்காழி நகராட்சி, மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு உட்பட்ட சீர்காழி நகராட்சியில் இதுவரை 122 ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளவு பெரிய கனமழை பெய்திருப்பதாக செய்தியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். வானிலை ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். 52 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்திருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படக்கூடிய 2 மாவட்டங்கள் இருக்கிறது என்றால், ஒன்று கடலூர், இன்னொன்று நாகப்பட்டினம் மாவட்டம். இப்பொழுது அது 2ஆக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று நாகை மாவட்டம், இன்னொன்று மயிலாடுதுறை மாவட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சீர்காழியில் விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா விவசாய நிலங்களும் கழுத்தளவு தண்ணீர் நிற்பதாக அங்கு இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் கூறுகிறார்கள். இதுவரை நகராட்சி நிர்வாகம் தண்ணீரை வடிப்பதற்கான, அதை வடிகாலை நோக்கி நகர்த்துவதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அங்கே இருக்க நிறைய நண்பர்கள், உறவினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களிடம் நான் தொடர்பு கொண்டு பேசிய பொழுது, வீட்டுக்குள்ளெல்லாம் பாம்பு, பல்லி, பூரான் போன்ற ரொம்ப விஷத்தன்மை கொண்ட உயிரினங்கள் எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக உலவுவதாகவும், அதை பிடிப்பதற்கு தீயணைப்புத் துறையினரோ காவல்துறையினரோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி வருகிறார்கள்.